ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவினுடைய விலையேறப்பட்ட நாமத்தில் ஜெபிக்கின்றோம் நல்ல பிதாவே, ஆமென். ஆராதனைக்கு ஆரம்பமாக நாம் யாவரும் எழுந்து நின்று கிறிஸ்துவே பாமாலையிலே 253வது பாடலை நாம் பாடுவோம். பாமாலையின் 253 கர்த்தாவே யுக யுகமாய் என் துணை ஆயினீர் என்ற பாடலை நாம் பாடுவோம். காலை மாலை ஆராதனை முறைமையிலே இரண்டாவது ஆராதனை முறைமையை நாம் பின்பற்றுவோம். நாம் நின்றவாறு கடவுளை தொழுவோம். முதலாவது பக்கம். கடவுள் ஆவியாய் இருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடு உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். நம்முடைய பிதாவாகிய கடவுளாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானம் உண்டாவதாக. இதை கர்த்தர் உண்டு பண்ணினால் இதிலே கலிகூர்ந்து மகிழ கிடவோம். ஆண்டவர் இந்த நாளை நன்றியோடு வந்தம் திருவாயில் நுழையுங்கள். புகழ்பாடலோடு அவருக்கு முற்றத்திற்கு வாருங்கள். அவருக்கு நன்றி செலுத்தி அவர் பெயரை போற்றுங்கள். அறுவடை பெருவிழா தலைமுறை தலைமுறை தோறும் கடைபிடிக்க வேண்டிய கடவுளின் கட்டளை. செல்வம் ஆட்சியும் இடத்திலிருந்தே வருகின்றன. நீரை அனைத்தையும் ஆள்பவர். ஆற்றலினாலும் வலிமையினாலும் எவரையும் பெருமைப்படுத்தவும் வலியராக்குவதும் கையில் உள்ளன. எங்கள் பிள்ளைகளும் பணியாளர்களும் ஆதரவற்ற சிதறடிக்கப்பட்ட துன்ப தூரத்திலும் மற்றும் கைப்பணிகளை மகிழ செய்கின்றேன். ஆண்டு முழுவதும் முதல் நலத்தால் முடிசூட்டுகிறேன். உம்முடைய வழிகள் எல்லாம் வளம் கொளிக்கின்றன. ஆண்டவர் எங்களுக்கு செய்த எல்லா நன்மைகளுக்காக நாங்கள் அவருக்கு என்ன கைமாறு செய்வோம்.
ஆண்டவர் எங்களுக்கு ஆசிரியர் அருண்டு எங்கள் மீட்பர் எங்கள் மேல் கிருபையாயிரும். பரிசுத்த ஆவியாகிய ஆண்டவர் எங்கள் மேல் கிருபையாயிரும். ஆண்டவர் எங்கள் சபைகளையும் ஆராதனை ஏற்றுக்கொண்டு எங்கள் மேல் கிருபையாயிரும். பாவ அறிக்கை. நமக்கு பாவம் இல்லை என்பமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாவோம். நமக்கு உண்மை இல்லை. நமது பாவங்களை அறிக்கிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எவ்வித அநீதி நீங்க நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் நம்பத்துக்கு ஒரு நீதியும் உள்ளவர். நான் எழுந்து என் தகப்பத்திற்கு போய் தகப்பனே பரத்துக்கு விரோதமாகவும் மது பார்வையில் பாவம் செய்தேன், இனி உம்முடைய மகன் என்று சொல்லப்படுவதற்கு நான் பாத்திரம் நல்லன், உம்முடைய கூலிக்காரர் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன். கடவுள் ராஜ்யம் சமைத்திருக்கிறது. மனம் திரும்பி நற்செய்தியில் நம்பிக்கை வையுங்கள். நமது பலவீனங்களுக்காக பரிதபிக்க முடியாத பிரதான ஆசார் நமக்கு இராமல் எல்லா விதத்தால் நம்மை போல் சோதிக்கப்பட்டும் பாவம் இல்லாத பிரதான ஆசாரியரை நமக்கு இருக்கின்றார். ஆகையால் நாம் யாரும் முழங்கால் படிட்டு மௌனமாக நமது குற்றங்களை ஆண்டவருடைய சமூகத்திலே தாழ்மையோடு அறிக்கை செய். 2ஆம் ஆண்டு கிறிஸ்துமஸ் சமாதான பேரணி. நேரம் மதியம் 3 மணி. நாள் 14/12/2013 சனிக்கிழமை. இடம் வீரப்பம்பாளையம் பிரிவு முதல் ஈரோடு CSI மைதானம் வரை. கிறிஸ்துவ மக்கள் அனைவரும் வாரி வாரி அலைக்கடலென திரண்டு வாரி. கிறிஸ்துவின் பிறப்பில் ஈரோடு நகரமே குலுங்கட்டும். ஒருங்கிணைப்பாளர்கள் தொடர்புக்கு இந்தியாவின் கஷ்டம் மாறுவதற்கு Pray for India, pray for India, pray for India. ஆண்டவர் தந்திருக்கிற அருமையான நாள் நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக அவருடைய சமூகத்திலே வருகிற நாம் நம்முடைய பாவத்தை நாம் உணரும்படியாக கிருபை தந்திருக்கிறார். வாழ்வை தந்திருக்கிற ஆண்டவருடைய சமூகத்திலே நம்மை தாழ்த்தி பார்ப்போம். நான் எந்த விதத்தில் ஆண்டவருக்கு நன்றியாக நான் இருந்திருக்கிறேன், எந்த விதத்தில் அவருக்கு நான் நன்றி செலுத்திருக்கிறேன், எந்த விதத்தில் அவர்களுடைய பிரசன்னத்தை அவருடைய நாமத்தை நான் துதித்திருக்கிறேன், போற்றியிருக்கிறேன், பாதுகாத்திருக்கிறேன் என்று சொல். ஏனென்று சொன்னால் ஆண்டவர் சொல்லுகின்றார், என்னுடைய பிள்ளைகள் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்த வேண்டும், மகிமைப்படுத்த வேண்டும். பொய் பேசுவதினாலோ குற்றம் சொல்லுவதினாலோ சுயத்தினாலோ அல்ல, உண்மையாய் நீதியாய் நியாயமாய் நடக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகின்றார். அப்பொழுதுதான் என்னுடைய நாமத்தை நீங்கள் பிரஸ்தாபப்படுத்த முடியும். நீங்கள் எதிலே தவறி இருக்கிறீர்கள் என்பதை யோசித்து பாருங்கள் என்று சொன்ன ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆண்டவர் அழைக்கின்றார். எவ்வளவு காலங்கள் நாம் வீணாக கழித்திருக்கிறோம் என்பதை யோசித்து பார். அவருக்கு பிரயோஜனம் இல்லாத ஒரு வாழ்க்கையை நாம் ஒருவேளை வாழ்ந்திருக்கோம் என்று சொன்னால், தவறு இருந்தால் இந்த நேரத்தில் ஆண்டவருடைய சமூகத்தில் அர்ப்பணம் செய். ஆண்டவர் கொடுக்கிற அழைப்பு இது. திருச்சபைக்கு விரோதமாக, சமுதாயத்திற்கு விரோதமாக, குடும்பத்திற்கு விரோதமாக ஒருவேளை நாம் குற்றங்கள் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னார், இந்த நேரம் ஆண்டவர் நம்மை நன்றி படைக்கின்ற நேரமாக அழைத்திருக்கிறார். குற்ற உணர்வோடு கூட நாம் நன்றி படைக்கவே முடியாது. குற்ற உணர்வோடு கூட நாம் படைக்கின்ற எந்த நன்றியும் ஆண்டவர் ஏற்றுக்கொள்வதில்லை. நம்முடைய சந்ததி ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவருடைய சமூகத்தில் இந்த நாளிலே நன்றி படைப்பதற்காக வந்திருக்கிற நாம் ஒவ்வொருவரும் நம்மை ஆராய்ந்து பார்ப்போம். ஆண்டவர் தெளிவாக ஒவ்வொரு கருத்தை நமக்கு விளக்கி திருமறையிலே கொடுத்திருக்கின்றார். நீ முழு மனதோடு கூட, முழு ஆத்மாவோடு, முழு இதயத்தோடு, முழு உள்ளத்தோடு கூட அவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்கள். பரிசுத்த அலங்காரத்துன்னை கத்தரை தொழுது கொள்ளுங்கள். நம்முடைய உள்ளம் என்ன, நம்முடைய செயல்பாடு என்ன, நாம் எந்த விதத்தில் இருக்கிறோம். இந்த உலகத்தில் எதுவுமே நாம் கொண்டு வந்ததில்லை, கொண்டு போவது கிடையாது. ஆண்டவர் நல்ல தெளிவாக
நம்முடைய வாழ்க்கை குறித்து தெளிவாய் சொல்லியிருக்கின்றார். நீ நன்மை செய்தால் அதற்குண்டான பலனை காண்பாய். ஆண்டவர் மீண்டுமாக இந்த ஸ்தோத்திர பண்டிகையிலே நம்மை அழைத்து வந்திருக்கிறார், நம்மை ஆராய்ந்து பார்ப்பதற்காக. நாம் யாவரும் சேர்ந்து முதலாவது பாவருக்கு செபத்தின் மூலமாக நம்மை முழுவதுமாக அர்ப்பணித்து நாம் ஏறெடுப்போம். சர்வ வல்லமையின் இரக்கமுள்ள பிதாவே, தப்பிப்போன ஆண்டுகளைப் போல நாங்கள் உம்முடைய வலைகளை விட்டு வழி அலைந்து போனோம். எங்கள் இருத்தின் யோசனைகளுக்கும் விருப்பங்களுக்கும் மிகவும் இணங்கி நடந்தோம். உமது பரிசுத்த கற்பனைகளுக்கு விரோதமாய் குற்றம் செய்தோம். செய்திகளை செய்யாமல் சிதாகுதலை செய்து வந்தோம். எங்களுக்கு சுகமே இல்லை. ஆனாலும் ஆண்டவரே, தேவரீர் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் மனிதருக்கு அருள் செய்த வாக்குத்தத்தின்படியே நீர் பாக்கியுள்ள குற்றவாளிகளாக எங்களுக்கு இறங்கும். தப்பிதங்களை அறிக்கையிடுகின்ற என்மேல் பொறுமையாயிரும். பாவத்தின் துக்கப்படுகிற எங்களை சீர்படுத்தும். மிகவும் இரக்கமுள்ள பிதாவே, உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிழ்ந்தாகும்படி நாங்களின் தேவபக்தியும் நீதியும் தெளிந்த புத்தி உள்ளவர்களாய் நடந்து வர இயேசு கிறிஸ்து நிமித்தம் எங்களுக்கு கிருபை செய்தல்லும். ஆமீன். சர்வ வல்லமையின் இரக்கமுள்ள ஆண்டவர் மன்னிப்பையும் பாவ நிமித்தி நமக்கு கட்டளையிட்டருளி வாழ்க்கை சீர்படுத்துவதற்கான காலத்தையும் தமது பரிசுத்த ஆவியின் கிருபையின் தேற்றுதலையும் நமக்கு தந்தருளுவாராங்க. ஆமீன். ஆண்டவரை துதியுங்கள். ஆண்டவர் நாமம் துதிக்கப்படுவதாக. இன்றைய நாளுக்குரிதான சங்கீதத்தை நாம் யாவரும் எழுந்து நின்று நாம் மாறி மாறி வாசிப்போம். இன்றைய நாளுக்குரிதான சங்கீதம் 65ஆம் சங்கீதம். தேவனே, சியோனில் உமக்காக துதியானது அமைந்து காத்திருக்கிறது. பொருத்தனை உமக்கு செலுத்தப்படும். செபத்தை கேட்கவே மாம்சமான வருவார்கள். அக்கிரம விஷயங்கள் என் மேல் மிஞ்சிய வல்லமை கொண்டது. தேவரீரோ எங்கள் மீறுதல்களை நிவர்த்தியாக்குகிறீர். உம்முடைய பிரகாரங்களில் மாசமாயிருக்கும் நீர் தெரிந்து கொண்டு சேர்த்துக்களும் பாக்கியமாகும். உம்முடைய பரிசுத்தம் ஆலயமாகியும் அதை வீட்டின் நன்மையால் திருப்தியாகும். பூமியின் கடையாந்தரங்களிலும் தூரமான சமுத்திரம் உள்ளவர்கள் எல்லாரும் நம்பும் நம்பிக்கையாய் இருக்கிற எங்கள் ரட்சிப்பின் தேவனே, நீர் பயங்கரமான காரியங்களை செய்கிறதினால் எங்களையும் அவைகளுடைய அலைகளின் இறைச்சலையும் ஜனங்களின் அமலையும் அமர்த்துகிறேன். காலையும் மாலையும் கலிகுற பண்ணுகிறேன். தேவரீர் பூமியை விசாரித்து அதற்கு நீர் பாய்ச்சுகிறீர். தண்ணீர் நிறைந்த தேவநதியினால் அதை மிகவும் செழிப்பாக்குகிறீர். இப்படி நீர் அதை திருத்தி அவர்களுக்கு தானியத்தை விளைவிக்கிறீர். அதன் வரப்பு பயிரை ஆசீர்வதிக்கிறீர். வருஷத்தை உம்முடைய நன்மையால் முடிசூட்டுகிறீர். உமது பாதைகள் நெய்யாய் பொழுகிறது. மேய்ச்சலுள்ள வெளிகளில் ஆடுகள் நிறைந்திருக்கிறது. பள்ளத்தாக்குகள் தானியத்தால் மூடியிருக்கிறது. அவைகள் கம்பீரித்து பாடுகிறது. பிதா குமாரன் பரிசுத்த ஆவிக்கு மகிமையுண்டாவதாக. அதிலும் எப்பொழுதுமான சதா காலங்களில் மகிமையுண்டாவதாக. ஆமென். நாம் யாவரும் அமர்வோம். அமர்ந்திருந்து முதலாவது வேத பாடத்தையும் இரண்டாவது வேத பாடத்தையும் நாம் வாசிக்க. முதல் வேத பாடமாக உபாகமம் 10:1-14 வரை இன்று நாளில் வாசிக்கப்படைய தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாம் வேத பாடம் உபாகமம் 10ஆம் அதிகாரங்கள் வசனங்கள் 1 துவங்கி 14 முடிய. உபாகமம் 10ஆம் அதிகாரம் வசனங்கள் 1 துவங்கி 14 முடிய. அக்காலத்திலே கர்த்தர் என்னை நோக்கி, நீ முந்தினவளுக்கொத்த 2 கற்பலைகளை பெட்டிகளை கொண்டு வெட்டி கொண்டு மலையின் மேல் ஏறி என்னிடத்தில் வா. ஒரு மரப்பெட்டியும் செய்வாயாக. நீ உடைத்து போட்ட முந்தின பலகைகள் இருந்த வார்த்தைகளை நான் அந்த பலகையில் எழுதுவேன். நீ அவைகளை பெட்டியிலே வைப்பாயாக என்றார். அப்படியே நான் சீத்தி மரத்தினால் ஒரு பெட்டியை செய்து முந்தினவைக்கொத்த 2 கற்பலைகளை வெட்டி அவைகளை என் கையிலே எடுத்துக்கொண்டு மலையில் ஏறினேன். முன்னே சபை கூடி வந்த நாளில் கர்த்தர் மலையில் அக்கினியின் நடுவிலிருந்து உங்களுக்கு விளம்பின 10 கற்பனைகளையும் அவர் முன் எழுதியிருந்த பிரகாரம் அந்த பலகைகளில் எழுதி அவைகளை என்னிடத்தில் தந்தார். அப்பொழுது நான் திரும்பி மலையிலிருந்து இறங்கி அந்த பலகைகளை நான் செய்த பெட்டியிலே வைத்தேன். கர்த்தர் எனக்கு கட்டளையிட்டபடியே அவைகள் அதிலே வைத்திருக்கிறது. பின்பு இஸ்ரேல் புத்திரர் பெனேயானுக்கு அடுத்த பேரோத்திலிருந்து மொசேராவுக்கு பிரயாணம் பண்ணினார்கள். அங்கே ஆரோன் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டான். அவன் ஸ்தானத்திலே அவன் குமாரனாகிய எலெயேசர் ஆசாரியனானான்.
அங்கே இருந்து குத்கோதாவிலிருந்து ஆறுகளுடான நாடாகிய யோத்பாத்துக்கும் பிரயாணம் பண்ணினார்கள். அக்காலத்திலே கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டியை சுமப்பதற்கும் இந்நாள் வரைக்கும் நடந்து வருகிறது போல கர்த்தருடைய சந்நிதியிலே நின்று அவருக்கு ஆராதனை செய்வதற்கும் அவர் நாமத்திற்கு கொண்டு ஆசீர்வதிப்பதற்கும் கர்த்தர் லேவின் கோத்திரத்தை பிரித்தெடுத்தார். ஆகையால் லேவிக்கு அவன் சகோதரனுடைய பங்கு சுதந்திரம் இல்லை. உன் தேவனாய கர்த்தர் அவனுக்கு செய்யும்படி கர்த்தரே அவனுக்கு சுதந்திரம். நான் முந்தின பிரகாரமாகவே 40 நாள் இரவும் பகலும் மலையில் இருந்தேன். கர்த்தர் அந்த முறையும் என் மன்றாட்டை கேட்டு உன்னை அழிக்காமல் விட்டார். கர்த்தர் என்னை நோக்கி, நான் கொடுப்பேன் என்று அவர்களுடைய பிதாக்களுக்கு ஆணையிட்ட தேசத்தில் அவர்கள் போய் அதை சுதந்திரித்து கொள்ளும்படி நீ எழுந்து ஜனத்திற்கு முன்பாக பிரயாணப்பட்டு போ என்றார். இப்பொழுதும் இஸ்ரவேலே, நீ உன் தேவனாய கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளெல்லாம் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் உன் தேவனாய கர்த்தரை சேவித்து நான் இன்று உனக்கு கற்பிக்கிற கர்த்தருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் உனக்கு நன்மையுண்டாகும்படி கை கொள்ள வேண்டும் என்பதையே அல்லாமல் வேற எதை உன் தேவனாய கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். இதோ வானங்களும் வானாதி வானங்களும் பூமியும் அதிலுள்ள யாவும் உன் தேவனாகிய கர்த்தருடையவைகள். வாசிக்கப்படைய தெரிந்து கொள்ளப்பட்ட முதலாம் வேத பாடம் வாசித்தாயிற்று. கடவுளே உமக்கே ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இரண்டாவது வேத பாடமாக 1 கொரிந்தியர் 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்திலிருந்து 17ஆம் வசனம் முடிய நாம் வாசிக்க. 1 கொரிந்தியர்